இந்நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தன்னுடைய ஒரு மாத சம்பளத்தை முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு அளித்ததோடு மட்டுமில்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு நிதி அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 என 6 பேரின் ஒரு மாத சம்பளத்தோடு இணைத்து கட்சியின் சார்பில் 10 லட்சம் ரூபாயை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு இன்று காசோலையாக மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து வழங்கியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிற வகையில்